சிக்கன் பிரியாணி வந்து நம்ம ட்ரை பண்ணி ரொம்ப நாள் ஆகிடுச்சுல. உள்ளே வந்து ஒரு முட்டை ஒன்று வச்சுருக்குறாங்க. நான் கொஞ்சம் ரொம்ப ஜாலியாகிட்டேன். எவ்வளோ மசாலா அடங்கியிருக்குதோ பாருங்கள், பார்த்தோன்னே தெரியும். நல்லா இருக்குல்ல. இந்த சைடில் கோலி சோடா அப்படி பிடிச்சிக்கின்னு இந்த இதில் சிக்கனை பிடிச்சின்னு அப்படியே டேஸ்ட் பண்ணுறது சூப்பராக இருக்குது. இந்த அளவுக்கு டேஸ்ட்லாம் வந்து எங்கேயும் தர முடியாது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு allinallwin சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மணலி ரோட்டில் தான் இருக்கோம். இங்கே வந்து டேஸ்டி கிரில்ஸ்னு ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல இப்போ நம்ம ஒரு ரிவ்யூ எடுக்கலான்னு வந்திருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு ரிவ்யூ எடுக்கலான்னு வந்திருக்கோம். ஆக்சுவலாக சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. அதனால் வந்து இன்றைக்கி சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு ரிவ்யூ எடுக்கலான்னு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக மணலி ரோடு ஜி சேகர் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது. ஹெச்பி பெட்ரோல், அது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு. ஹெச்பின்ற பாருங்கள், இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு. உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ ஃபஸ்ட் நம்ம வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ரிவ்யூவில் சொல்கிறேன். ஃபுல் வீடியோ மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறேன். வாங்க உள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹோட்டலில் உட்காந்தோடனே ஃபஸ்ட் நம்ம சிக்கன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சிக்கன் பிரியாணி வந்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா டேஸ்டி கிரில்லுக்கு வந்துருக்கிறோம். கண்டிப்பாக டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஈவினிங் டைமில் வந்தோம்னா நம்ம ஷவர்மா, அப்புறம் கிரில்லு, அப்புறம் சம் வெரைட்டிஸ்லாம் ட்ரை பண்ணலாம். நாங்கள் ஆஃப்டர்நூன் வந்ததுனால ஒன்லி பிரியாணி. ஓகே, பிரியாணி மட்டும் ஃபஸ்ட் ட்ரை பண்ணலாம். நம்ம நெக்ஸ்ட் ஃபஸ்ட்டு பிரியாணி எடுத்து போடுவோம். நான் சாப்பிட்டீங்க பிரியாணி. நைஸ். பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கும்போதே. சிக்கன் பிரியாணி வந்து நம்ம ட்ரை பண்ணி ரொம்ப நாள் ஆகிடுச்சுல, அதனால் ஒரு சிக்கன் பிரியாணி ட்ரை பண்ணுவோம். பாருங்கள், எனக்குன்னு கரெக்டாக வந்து மாட்டியிருக்கு. லெக் பீஸ் வந்து மாட்டியிருக்கு. உள்ளே வந்து ஒரு முட்டை ஒன்று வச்சுருக்குறாங்க. ஃபுல் எக்கு, பாயில்டு எக்கு. நைஸ், சூப்பர். இது இருக்கலாம். ஓகே, ரொம்ப மசாலாலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து நல்ல கலர்ஃபுல்லாக நீட்டான கலர் கிரேடியண்ட்டோடு இருக்குது. சாப்பாடு கூட வந்து நல்லா ஸ்மூத்தாக ஒட்டலை, பிசு பிசுன்னு ஒட்டலை. நல்லா பெருசான அரிசி தான் இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நாள் கழிச்சு பிரியாணி சாப்பிட்றோம். டேபிள் ஆட்டக்கூடாதான். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு பிரியாணி சாப்பிட்றோம். ரொம்ப நாள் கழிச்சு பிரியாணி சாப்பிட்றோன்னே நான் கொஞ்சம் ரொம்ப ஜாலியாகிட்டேன். வழக்கம் போல் கண்ணாடி கட்டி வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். எஸ், பிரியாணி வந்து நல்ல ஒரு ரெட்டிஷ் ப்ளஸ் ஆரஞ்சு கலரில் இருக்குது. மசாலாவும் ரொம்ப ஓவராக இல்லாமல் ஒரு நார்மலான மசாலா, நீட்னஸாக இருக்குது. அதாவது எப்படின்னா வந்து ஒரு பிரியாணிக்கு ஒரு நல்ல செஃப்கிட்ட கொடுத்து செஞ்சுருக்கிறாங்க. நல்லாயிருக்கு. சாப்பிட்டு இருக்கும்போது ஒரு சிக்கன் பீஸ் ஒன்று உள்ள போயிடுச்சு. சிக்கன் பீஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். சிக்கன் பீஸை வந்து நல்லா குக்காக இருக்குது, சூப்பராக குக்காக இருக்குது. அதாவது ஓவர் குக் ஆகலை, கரெக்டாக இதில் எவ்வளோ மசாலா அடங்கணுமோ அவ்வளோ மட்டும் கரெக்ட் ஷார்ப்பாக அடங்கியிருக்கு. என்ன சொல்கிறீங்க? பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க எவ்வளோ மசாலா இதுவாக இருக்குமோ. எஸ், அதாவது சாப்பிடும் போதே வந்து அந்த ஒரு ரஃப்பு, அப்புறம் அந்த இதுவெல்லாம் தெரியல. ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும்ல, அதெல்லாம் தெரியல. சாப்பிடும் போது ரொம்ப நல்லா சவுன்னு அழகாக இருக்குது. நம்ம இதே மாதிரி வந்து சேம் டேஸ்ட் வந்து அந்த இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணோம்.
எங்கள் வேசார்பேட்டையில் ஒரு ஹோட்டல் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அங்கே ட்ரை பண்ணியிருக்கிறோம். அந்த ஹோட்டல் பேர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ அது பார்க்கலன்னா உங்களுக்கு வந்து மேலே ஐ பட்டன் தான் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன், அதையும் மறக்காம போய் பாருங்கள். பொதுவாக நம்ம வந்து ரிவ்யூ எடுக்கிறது வந்து எதுக்காகனா, இந்த சரௌண்டிங்கில் இந்த ஹோட்டல் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து நம்ம யாரும் வராத சரௌண்டிங்காக வந்து பார்த்து எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இடத்துலையும் நீங்கள் அப்ரோச் பண்ணி நிறைய பேர் வந்து சாப்பிடுங்க, ஓகேங்களா. இந்த சைட்லாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோட்டல்ஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்தளவுக்கு டேஸ்ட்லாம் வந்து எங்கேயும் தர முடியாது. அதாவது தரலாம், இந்த ஏரியாவில் இப்படி தர முடியாது. சார் வாய்ஸ் கொஞ்சம் லோவாக கேட்டிருக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பசியில் வந்து வாய்ஸை வந்து விட்டுட்டேன் நான். எஸ், நம்ம நெக்ஸ்ட்டு இன்னொரு ட்ரை ஒன்று சொல்லிடுறேன் பாருங்கள். பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. அரிசியில் வந்து நல்லா பெருசாக இருக்குது, அரிசியில் அது குழையாமல் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பீஸ்லாம் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக வைக்கிறாங்க. ப்ரைஸ் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 120 ருபீஸு. ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மணலி ரோட்டில் வந்து பக்கத்தில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது. அது பக்கத்தில் தான் ஹோட்டல் நேம் டேஸ்டி கிரில்ஸு. உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் இந்த சைடு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டு தான் போனோம். சிக்கன் பீஸ் அல்டிமேட், ஒண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல். தயிர் பச்சடியில் வந்து ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் வெறும் ஆனியன் வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தயிர் அதில் மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. இதில் வந்து தயிர் நிறைய மிக்ஸ் பண்ணியிருக்கு, கிளியராக தெரிஞ்சிருக்கு தயிர். ப்ளஸ் வந்து இதில் அந்த வெள்ளரிக்காலாம் போட்டிருக்காங்க. வெள்ளரிக்காலாம் வந்து கல்யாண வீட்டில் தான் போடுவாங்க, அது நல்லாயிருக்கு. 120 ருபீஸ்க்கு என்னென்ன ஒர்த்தோ அது எல்லாமே வந்து செஞ்சுட்டாங்க, வயிறு சாப்பிட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து பிரியாணி குவான்டிட்டி நான் பாதி சாப்பிட்டுட்டேன், ஒன்றுமே பாதி இருக்குது பாருங்கள், பாதி பிரியாணி. பார்த்திங்கன்னா வந்து ஹோட்டல் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நைட்டு டின்னரும் இருக்குது. நைட்டில் பார்த்திங்கன்னா இந்த தந்தூரி, அப்புறம் ஷவர்மா, அப்புறம் இந்த சிக்கன் ரைஸு, அந்த சைனீஸு, அந்த சம்மந்தப்பட்டதும் இங்கே இருக்குது. இங்கே இந்த ஹோட்டலில் வந்து கபாப், அப்புறம் வந்து ஹரியலி ஷவர்மாவும் ஸ்பெஷல்னு சொல்கிறாங்க. நைஸ், நானும் கேள்விப்பட்டிருக்கேன் ஹரியலி ஷவர்மா வந்து. அது நம்ம சீக்கிரமாகவே சாப்பிட்டு ஒரு ரிவ்யூ ஒன்று போட்டுடலாம். நீங்கள் இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வந்து ட்ரை பண்ணுங்கள். மதியானம் லஞ்சு எப்படி போகுமோன்னு நினச்சோம், ஆனால் சூப்பராகிடுச்சு, வெரி குட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முட்டை பற்றி சொல்லணும் பாருங்கள். முட்டையும் வந்து கரெக்டான லெவலில் தான் குக் ஆகிருக்கு. சில பேர் வந்து முட்டையை கூட வந்து ஒழுங்காக அவுக்காமல் எடுத்துன்னு வந்து வைப்பாங்க, அதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரிவ்யூ போகிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அது அனுபவம் எப்படிக்குது நல்லா இருந்தால் நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணுறது. இதில் வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பர், நல்லாயிருக்கு. இது வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும். நீங்கள் எதனா நம்ம சேனலில் ஆடு ப்ரமோட் பண்ணணும், உங்கள் ஹோட்டல்லையும் வந்து சாப்பிடணும், நீங்களும் வந்து நம்ம யூடியூப் சேனலில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க, அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணிங்க. சிக்கன் இருக்கும்போது முட்டையை மறந்துட்டேன், நான் பாட்டுன்னு சாப்பிட்டுருக்கேன். உங்களுக்கு எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், ஃபஸ்ட்டு வந்து நான் சாப்பிட்டுட்டு அது நல்லா இருந்தால் தான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டுட்டேன். நாங்கள் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வாய் பார்த்தீங்கன்னா சிக்கன் பீஸ் நல்லா பெருசாக. இப்போ நான் சாப்பிட்டதில் வந்து எனக்கு இதில் வந்து 3 சிக்கன் பீஸ் வந்துச்சு. அதில் வந்து ஒரு லெக்கு, அதுக்கப்புறம் ஒரு செஸ்ட் பீஸ் ஒன்று வந்திருக்கு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன சாப்ஸ்ன்றதோட அதுவும் பீசஸ் தான், அதுவும் நல்லாயிருக்கு. ஆனால் கிரேவி கத்திரிக்காய் பச்சடியை பற்றி ஒன்றும் நான் உங்கள்கிட்ட சொல்லலை. அது இப்போ சாப்பிட்டு அதான் டேஸ்ட்டில் வந்து நான் முழுகிட்டேன். டேஸ்ட்டில் சாப்பிட்டுட்டு அது வழி சொல்லாமல் நான் பாட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இருங்க சொல்கிறேன். கத்திரிக்காய் பச்சடி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி தொக்கு மாதிரி எடுத்துன்னு வச்சுருவாங்க. இவங்ககிட்ட நல்லா செமி கிரேவியாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், ஊற்றும் போது உங்களுக்கு தெரியும் செமி கிரேவியாக இருக்குது. அதுவும் நல்லா ஒரு ஜூஸியான ஃப்ளேவரில் தான் இருக்குது. கத்திரிக்காய் பச்சடியும் காரம்லாம் இல்லை, காரம் வந்து எப்படி அட்ஜஸ்ட் ஆகுதுன்னா, தயிர் பச்சடியில் வந்து வெள்ளரிக்காய் இருக்கிறதுனால வந்து காரம் நல்லா அட்ஜஸ்ட் ஆகுது. லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன், ஏன்னா எனக்கு ஃபுல்லாகிடுச்சு. ட்ராவலிங்கில் எனக்கு ரொம்ப தனி தாக்காது.
ஓகே, குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா வந்து 1 kg பிரியாணியும் இங்கே இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ்ன்றாங்க. இப்போ நாங்கள் சாப்பிட்டது எவ்வளோங்க இருக்கும்? இல்லை, இது ஆஃப் சொல்லுங்களா? ஆஃப். இது வந்து ஆஃப் ரேட் பார்த்தீங்கன்னா வந்து 120 ருபீஸு. நீங்கள் வரவங்க வந்து 1 kg ட்ரை பண்ணலாம். நாங்கள் வந்து ஆஃப் வாங்கியிருக்கோம், ஏன்னா வந்து நாங்கள் அவ்வளோ சாப்பிட மாட்டோன்றதுனால ஆஃப் வாங்கியிருக்கிறோம். நீங்கள் 1 kg ட்ரை பண்ணலாம். ஒன் கேஜியே வந்து 180 ருபீஸ் தான் அந்த ஹோட்டலில். உங்களுக்கு லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். கோலி சோடா வாங்கியிருக்கிறோம். கோலி சோடா எவ்வளோங்க ரேட்டு? 20 ருபீஸ். ஆஸ் யூஷுவல் தாங்க. கோலி சோடா வந்து ஆஸ் யூஷுவல் 20 ருபீஸ் தான். ஓகே, இப்போ வந்து எனக்கு சாப்பாடு ஃபுல்லாகிடுச்சு, எனக்கு போதும். முட்டை கொஞ்சம் இல்லை, இன்னும் முட்டை கூட நீ வச்சுக்கோ. சிக்கனை வந்து கொஞ்சம் எடுத்துக்கினேன். நல்லா இருக்குல்ல இந்த சைடில் கோலி சோடா அப்படி பிடிச்சிக்கினேன், இந்த சைடில் சிக்கனை பிடிச்சிக்கினேன். அப்படியே டேஸ்ட் பண்ணுறதுல சூப்பராக இருக்கேன். கோலி சோடா கூட ஒரு விதம் ஒன்று இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் குடிக்க முடியாது, இந்த பக்கம் தான் குடிக்க முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த உள்ள ஒரு கோலி உங்களுக்கு தெரியும், அந்த கோலி வந்து இதில் போய் லாக் ஆகும். நம்ம இந்த சைடு குடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இது நான் ரொம்ப நாள் கழிச்சு தான் கற்றுக்கினேனே. ஃபுல்லாக கவுத்து பார்த்துட்டு வந்து சோடாவே வராது அப்படின்னும் போது அப்புறம் தான் இது எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. கோலி சோடா வந்து இந்த சைடு தான் குடிக்கணும் அப்படின்ட்டு. நைஸ். இது வந்து நம்ம கேமராமேன் கொடுத்துடலாம். நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பில் செட்டில் பண்ணிட்டு கிளம்பிடலாம். போய்ட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் இருக்குது, இது வந்து நம்ம பப்புக்கு பார்சல் பண்ணிடுவோம். ஏன்னா அவ்வளோதான், எனக்கு ஃபுல்லாக சாப்பிட முடியல. பார்சல் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். இது வரையும் நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டே இருங்க. பை பாய். டெய்லி நம்ம வீடியோஸ் போட்டுருக்கோம், அதையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நாங்கள் 2 சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம். சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி ட்ரை கண்டிப்பாக பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு நாங்கள் வந்துட்டோம். எங்கன்னா டேஸ்டி கிரில்ஸில் தான் இருக்கும். இந்த லொக்கேஷன் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி தெரியலனா கூட வந்து மணலி ரோட்டில் வந்தீங்கன்னா HP பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இந்த சைடில் நீங்கள் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க, புதுசாக ஹோட்டல் தந்துருக்காங்களே அப்படின்னா டேஸ்டி கிரில்ஸ் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் 180 ருபீஸ் தான் வந்து ஃபுல் 1 kg பிரியாணி. ஈவினிங்கில் வந்து சைனீஸ் ஐட்டம்ஸ்லாம் போடுறாங்க, ஷவர்மா, அதுக்கப்புறம் கிரில்லு, இதெல்லாம் வந்து ஈவினிங் டைம்ஸில் போடுறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு சும்மா இருக்காதீங்க, மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.